வரேண்ணா. நீ வராத சரி. இங்க இல்லாம வேற எங்கேயோ குடிச்சிட்டு கிடக்கிற பொண்டாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் நீ வராதரா. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ஒரு நிலைமை வராம பாத்துக்கிற பொறுப்பு உன் கையில தாண்டா இருக்கு. யாரோ ஒருத்தரோட காதலை காப்பாத்த வேற ஒரு பொண்ணோட கழுத்துல தாலி கட்டினா மட்டும் போதாதுடா சரி. அவளும் ஒரு பொண்ணு தானடா. அத நீ மைண்ட்ல வச்சுக்கோடா. அவன் லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கிற ஒரு பொண்ணுடா. அவளோட வேதனையையும் புரிஞ்சுக்கணும்டா. இன்ஃபேக்ட் அவளுக்கு நீ ஒரு ஃப்ரெண்டா நெருக்கமாகணும். புருஷனா நீ அவளுக்கு மேல காட்டுற காதல் அவ இழந்த காதலை விட பெருசுன்னு நீ நிரூபிச்சு காட்டணும்டா. நான் சொல்றது புரியுதா உனக்கு? எனக்கு புரியுதுண்ணா. நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கடைப்பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். அவளுக்கு ஒரு நல்ல புருஷனா இருந்து உன் தம்பின்னு நிரூபிச்சு காட்டுறேன். டான்ஸ் அகாடமியோட ஓப்பனிங்க்கும் ககன் மாமா கையால திறந்து வச்சா அகாடமி ரொம்ப நல்லா ரன் ஆகும்னு நான் மனசார நம்புறேம்மா. நான் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி கேக்குறேம்மா. உன்னோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கணுமா? அம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணீங்களாமா? உங்க ஆசீர்வாதம் இருந்தா மாமா கண்டிப்பா ஒத்துக்குவாருமா. அதான் இன்னைக்கு டான்ஸ் அகாடமி ஓபனிங் இருக்குல்ல மாமா. ஏய், நீ என்ன பேர் சொல்லியே கூப்பிடு. என்ன இப்படி மாமான்லாம் முறை வச்செல்லாம் கூப்பிட்டு இருக்காத சொல்லிட்டேன். அதில் என்னதான் வேண்டான்னு நினைச்சாலும் நீங்க எனக்கு முறைப்படி மாமா தானே. வேண்டாம், என்ன அப்படி கூப்பிடாத. எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. நீ யாரை வச்சுனாலும் ஓபன் பண்ண வச்சுக்கோ. என்ன தயவு செஞ்சு விட்டு. அப்படி சொல்லாதீங்க ப்ளீஸ். என் கூட சேர்ந்து டான்ஸ் அகாடமியை ரன் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டீங்க. உங்க கை ராசியை வச்சு டான்ஸ் அகாடமியை ஓபன் பண்ணி கொடுங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ். அந்த சின்ன பசங்களுக்காகவாவது டான்ஸ் அகாடமி விஷயத்துல நீ பூமியோட அந்த அகாடமியை ரன் பண்ணணும். சரி, ஓபன் பண்றேன். உனக்காக நீ சொன்னதுக்காகலாம் இல்ல. உங்க அம்மாவோட கனவு நிறைவேறணும்ன்றதுக்காக. உங்க அம்மா ஆசையை நிறைவேற்ற பண்றேன். மாட்டிக்கிட்டா சித்தி. இந்த டான்ஸ் அகாடமியை எப்படி தடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்ல, இப்ப மாட்டிக்கிட்டா. இப்ப பாரு சித்தி, என் கேம நான் எப்படி ஆரம்பிக்க போறேன்னு. நான் அடிக்கிற அடியில டான்ஸ் அகாடமி க்ளோஸ். எப்படிமா? நீ பார்க்க தானே போற சித்தி. ஆமா மாப்பிள, உங்க வருங்கால மாப்பிள உதய் ரொம்ப பெரிய மனசு பண்ணி அந்த ககனோட டான்ஸ் அகாடமியை நடத்த ஒத்துக்கிட்டாரு.
அதுக்கான ஓப்பனிங் செரிமனிய உங்க வருங்கால மாப்பிள்ளை உதய் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. இது ரொம்ப நல்ல ஐடியா அத்தை. இப்பவே பூமி கிட்ட சொல்லி நான் அவளை ஒத்துக்க வைக்கிறேன். ஆ, ம். ஆ, ஆ. வயசு காலத்துல ஐடியா தோணி இருந்தா எனக்கு கல்யாணம் ஆகி பேர பசங்க இருந்திருப்பாங்க. யோசனை செயல்பாடு எல்லாம் உன்னோடது, டயலாக் டெலிவரி மட்டும் என்னோடது. ஓப்பனிங் நீதா பண்ணணும்னு பூமி ககன் கிட்ட சொல்லிட்டா. அதெல்லாம் முடியாது, கட்டிக்க போறவன் கையால தான் ஓபன் பண்ணணும்னு சொல்லி நீ மாட்டி விட்டுட்ட. இப்போ பூமி இதுக்கு என்ன பதில் சொல்லுவான்னு நமக்கு தெரியணும்ல. வா வா போலாம், ம், வா. தெரிஞ்சுக்கணும்ல. வா. பூமி, அம்மா பூமி, பூமி. சொல்லுங்கப்பா. அது வந்து நான் ரெடி அங்கிள். வாங்க மாப்ள. உங்களை பத்தி தான் பேசலான்னு வந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. உங்களுக்கு ஆயுசு ரொம்ப கெட்டி. உங்க பொண்ணோட சேர்ந்து. உண்மைதான் மாப்ள. என் பொண்ணோட சேர்ந்து 100 வருஷம் நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருக்கணும். அம்மா பூமி, டான்ஸ் அகாடமிய யாரை வச்சு ஓபன் பண்ணலாம் நீ முடிவு பண்ணி வச்சிருக்க? என்ன பூமி, இதெல்லாம் உன்னோட பிளான் தானான்னு கேட்க தோணுதா? கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. இந்த மாதிரி கேவலமான யோசனை எல்லாம் உனக்கு மட்டும்தான் வரும். ஆமா, எனக்கு தான் வரும். நான் ஜெயிக்கணும்னா இந்த கேவலத்தையும் புனிதத்தையும் எனக்கு ஏத்த மாதிரி மாத்திப்பேன். அதுதான் என் ஸ்டைல். அதை விடு, இப்ப நீ என்ன பண்ண போற? வாக்கு கொடுத்த எக்ஸ் காதலன் கையால அகாடமி ஓபன் பண்ண போறியா, இல்ல அப்பா வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கட்டிக்க போறவன் கையால தற்புழவை நடத்த போறியா? நீ பார்க்க தானே போற. ககன் மாமா தான் திறந்து வைப்பாரு. பாருடா, இன்னும் உனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கா? இருக்கு. நீ உருவாக்குற ஒவ்வொரு சிக்கல்களையும் நான் தாண்டி வந்தவன். இப்ப இதுவும் அந்த மாதிரி தான். ககன் மாமா கையால ஓபனிங் பண்ண வச்சு உனக்கு சரியான பதிலடிய கொடுக்கறேன். ஓ, இவளுடைய கற்பனை திறன் நல்லா இருக்கு சித்தி. இந்த சேலஞ்சில நீ எப்படி ஜெயிக்க போறேன்னு நானும் பாக்குறேன். இது என்னோட சேலஞ்ச். இந்த மாதிரி ஏகப்பட்ட சேலஞ்ச் எல்லாம் பண்ணி உன் கட்டு விரல காட்டியிருக்க.